தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து உருளைக்கிழங்கு போண்டா. இதுக்கு நம்ம வந்து போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பு. அடுத்ததாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி. இந்த கலருக்காக இது வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு திக்கான பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். இந்த டைமில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தோசை மாவு இருந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணுன்னா நான் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம திக்கான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெயில் போடும்போது தனித்தனியாக கலந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பேனில் நாம் வந்து ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை மல்லிச்செடி சேர்த்து அதையும் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு 1/2 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வாங்கி அதை ஏற்கனவே நான் வேக வச்சுருக்கேன். வேக வச்சு மசிச்சதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மசாலாத்தூள் எல்லாமே போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து இதை அப்படியே ஆற விட்டுட்டு சின்ன சின்ன பாலாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு கடாயில் நம்ம எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அந்த மாவில் முக்கி அப்படி அந்த மாவு வந்து அது மேலே கொஞ்சம் கோரி ஊற்றிடுங்க. அப்படின்னா தான் அது வந்து திட்டு வெளியே தெரியாமல் வரும். அதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிரும். நம்ம ஏற்கனவே உள்ளே உள்ள மசாலா எல்லாத்தையுமே வதக்கிட்டதுனால மேலே உள்ள அந்த மாவு மட்டும்தான் நமக்கு வெந்து வரணும். ஸோ 2 நிமிஷம் போதும், நல்லா புரிஞ்சிரும். அதோடு எல்லாத்தையுமே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்க போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு இதேமாரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் அசத்துங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. தேங்க்யூ.